Hello friends, welcome to Job Summil. நம்ம சேனலோட அஃபீஷியல் வெப்சைட் indianjobsummil.in. இதில் ஆல் ஓவர் இந்தியாவில் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாமே நான் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி ஒன்ஸ் இந்த வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெப்சைட்டோட டாப் ரைட் சைட் கார்னரில் யூடியூப் சேனல் லிங்க், டெலிகிராம் சேனல் லிங்க் ஆல்சோ கொடுத்துருப்பேன். டச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நாவல் ஷிப் ரிப்பேர் யார்ட் கர்வார், அதுக்கடுத்து நாவல் ஏர்கிராஃப்ட் யார்ட் கோவா லொக்கேஷனில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் ஃபியூச்சரில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் ஃபியூச்சரில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் விருப்பமாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் இதுக்கு யார் எலிஜிபிள், ஏஜ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு, இதை எப்படி அப்ளை பண்ணணும், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாவல் ஷிப் ரிப்பேர் யார்ட் கர்வார் லொக்கேஷனில் 150 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாவல் ஏர்கிராஃப்ட் யார்ட் கோவா லொக்கேஷனில் 30 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ லொக்கேஷன் வைஸு எலிஜிபிள் ட்ரேடு அதுக்கான வேகன்சிஸ் காமிச்சிருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாவல் ஷிப் ரிப்பேர் யார்ட் கர்வார் லொக்கேஷனில் அப்ரெண்டிஸ் ட்ரேட் பாருங்கள், கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், மிஷினிஸ்ட்டு, மெக்கானிக் டீசல், பெயிண்டர் ஜென்ரல், பிளம்பர், ஷீட் மெட்டல் ஒர்க்கர், வெல்டர், இந்த மாதிரி நிறைய அப்ரெண்டிஸ்ஷிப் ஐடிஐ ட்ரேட் காமிச்சிருப்பாங்க. இந்த ரிலவெண்ட் ட்ரேடில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த ட்ரேட் வைஸ் வேகன்சி காமிச்சிருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து நாவல் ஏர்கிராஃப்ட் யார்ட் கோவா லொக்கேஷனில் எலிஜிபிள் ஐடிஐ ட்ரேடு அதுக்கான வேகன்சி ஓவராலாக 30 கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ட்ரேடில் நீங்கள் 1 இயர் ஐடிஐ கோர்ஸ் அப்படி இல்லைனா 2 இயர் ஐடிஐ கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எலிஜிபிலிட்டி கண்டிஷனில் ஏஜ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த ரிலவெண்ட் ட்ரேடில் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும், அதாவது 10th பாஸ் பண்ணியிருக்கணும். 10th பாஸ் பண்ணி இந்த ரிலவெண்ட் ட்ரேடில் ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ 10th பாஸ் பண்ணி அதில் 50% மேலே இருக்கணும். அதே மாதிரி அந்த ரிலவெண்ட் ட்ரேடில் ஐடிஐ பாஸ் பண்ணி 65% மேலே மார்க்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஏஜ் லிமிட் பாருங்கள், 14 இயர்ஸ்லேருந்து 21 இயர்ஸ்க்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது April 1, 2023 இந்த டேட் பிரகாரம் April 1, 2002 31 March 2009 நீங்கள் பிறந்திருந்தால் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 21க்கு மேலே ஏஜ் பாரைட்டாக பிரச்சனை இல்லை. எஸ்சி எஸ்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 21 + 5 26 வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஹைட் 150 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பார்த்தீங்கன்னா நாட் லெஸ் தென் 45 kgs கொடுத்துருக்காங்க. செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா நாட் லெஸ் தென் 5 சென்டிமீட்டர். இப்போ ஹை பார்த்தீங்கன்னா 6/6 to 6/9 6/9 கரெக்டட் வித் கிளாஸஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இஎஸ் கிளியர் ஆஃப் வேக்ஸு, எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல் ஆர்கன்ஸ் டு பி நார்மலாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸ் ட்ரைனிங் ஆல்ரெடி அப்ரெண்டிஸ் பண்ணி முடித்தவங்க, இப்போ அப்ரெண்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த பப்ளிக் ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க யாருமே இந்த அப்ரெண்டிஸ் ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ எந்த ஒரு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் இதுக்கு மேலே புதுசாக அப்ளை பண்ணுறவங்க ஃப்ரெஷர்ஸ், அவங்க மட்டும்தான் இந்த அப்ரெண்டிஸ்க்கு அப்ளை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மந்த்லி ஸ்டைஃபண்ட் உதவி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மந்த்லி சேலரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ 1 இயர் ஐடிஐ முடித்தவங்க, அதாவது 1 இயர் ஐடிஐ சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு 7,700 மந்த்லி ஸ்டைஃபண்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே 2 இயர் ஐடிஐ கோர்ஸ் முடித்தவங்க, அதாவது 2 இயர் ஐடிஐ சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு 8,050 மந்த்லி ஸ்டைஃபண்ட் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஹவு டு அப்ளை பாருங்கள், www.apprenticeshipindia.organization. ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இந்த கீழே கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணணும். ஸோ அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு இந்த மந்த் அக்டோபர் மந்த் எண்டுக்குள்ளே சென்ட் பண்ணுங்கள். அப்படின்னா நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வெப்சைட்டில் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பப்ளிஷ் பண்ணதுலேருந்து 30 days சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த அக்டோபர் மந்த் எண்டுக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே ரிஜிஸ்டர்டு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலிமா நீங்கள் சென்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அட்ரஸ் பாருங்கள், த ஆஃபீஸர் இன்சார்ஜ் டாக்யார்ட் அப்ரெண்டிஸ் ஸ்கூல், நாவல் ஷிப் ரிப்பேர் யார்ட், நாவல் பேஸ், கர்வார், கர்நாடகா 581308. ஸோ இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர்டு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலிமா சென்ட் பண்ணலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ண தெரியல அப்படின்னா ஆல்ரெடி
ஐடிஐ அப்ரண்டிஸ் கேட்டகரிக்கு இந்த வெப்சைட்டில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணணும், ஸோ எப்படி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணணும் அதுக்கான வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அது கூட இந்த கீழே கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு ரெஜிஸ்டர்டு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலிமா நவம்பர் 1st வீக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணிடணும். ஸோ அதுக்குள்ளார சென்ட் பண்ணிடணும். நீங்கள் இந்த மந்தே கூட சென்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ஜெராக்ஸ் காப்பி பாருங்கள், உங்கள் 10th மார்க் ஷீட்டு எல்லாமே ஜெராக்ஸ் தான் அட்டஸ்டடு. உங்கள் 10th மார்க் ஷீட்டு, ஐடிஎஸ் சர்டிஃபிகேட் அதாவது ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் அண்டர்டேக்கிங், ஸோ அதாவது சாய்ஸ் ஆஃப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபார் அண்டர் கோயிங் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங், அதாவது நீங்கள் எந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் பண்ண விரும்புகிறீங்க அதுக்கான சர்டிஃபிகேட் அண்டர்டேக்கிங் வந்து கேட்டிருப்பாங்க. ஃபார்மேட் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. இங்கே ஐக்கு பக்கத்தில் உங்கள் நேமு, ஸோ நாவல் ஷிப் ரிப்பேர் யார்ட் கர்வாரா இல்லை நாவல் ஏர்கிராஃப்ட் கோவா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை மேலே டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சிக்னேச்சரு, உங்கள் சிக்னேச்சரு, அதுக்கடுத்து நேம், ஆதார் கார்டு நம்பரு, பிளேஸ் டேட் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ இதையும் வந்து நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி போஸ்ட் மூலிமா சென்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செலெக்ஷன் ப்ரொசீஜரில் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான், அதாவது ஆப்ஷன் மாதிரி தான் இருக்கும். சிலபஸ் பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸ், ஜென்ரல் சயின்ஸு, ஜென்ரல் நாலேஜ் இந்த டாபிக்ஸ் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்டர்வியூ வந்து February 2023 கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமுக்கான கால் லெட்டரு, இன்டர்வியூ அப்டேட்ஸு இது எல்லாமே உங்கள் ரிஜிஸ்டர்டு இமெயில் ஐடிக்கு அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அப்டேட் வரும்போது நம்ம சேனலில் இன்ஃபார்ம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ராவல் எக்ஸ்பென்சஸ், ஸோ அவங்க எந்த ஒரு ட்ராவல் எக்ஸ்பென்சஸும் தரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிட்டன் எக்ஸாம், இன்டர்வியூ இது எல்லாத்துக்கும் உங்கள் ஓன் மணியை ஸ்பெண்ட் பண்ணி தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரயில்வே, பஸ் டிக்கெட், ஃபேரு அது எல்லாமே உங்கள் ஓன் மணி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எதுவுமே வந்து தரமாட்டாங்க. உங்கள் ஓன் மணியை ஸ்பெண்ட் பண்ணி தான் நீங்கள் இன்டர்வியூ, ரிட்டன் எக்ஸாம் போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு விருப்பமாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். போர்டிங் அண்ட் லாட்ஜிங் அதே மாதிரி ரூம்ஸ் எல்லாமே நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கணும். ரூம்ஸு, ஃபுட்டு இது எல்லாமே உங்கள் ஓன் அரேஞ்ச்மெண்ட் தான். அவங்க எதுவுமே வந்து அரேஞ்ச் பண்ணி தரமாட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 டேஸ்க்கு நீங்கள் உங்கள் ஓன் அரேஞ்ச்மெண்ட்டில் ரூம்ஸு, ஃபுட்டு இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னா ரிட்டன் எக்ஸாம், இன்டர்வியூக்கு. ஸோ அங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 3 to 4 டேஸ் ஆகும். அதுக்கு ரூம்ஸு, ஃபுட்டு இது எல்லாமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 3 to 4 டேஸ்க்கு. ஸோ எல்லாமே உங்கள் ஓன் அரேஞ்ச்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். விருப்பமாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்கேஸ் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டால் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி பாருங்கள். நாவல் ஷிப் ரிப்பேர் அட் கர்வாரில் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் அக்காமடேஷன் தான், அதுவும் ஃபார் பாய்ஸ் ஒன்லி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதில் கிளியராக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அப்ளை வீடியோ, அதாவது அந்த வெப்சைட்டில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அதுக்கு ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் அதுக்கான வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ லிங்க் ஆல்சோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அந்த பிரிண்ட் அவுட் கூட இந்த ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு ரிஜிஸ்டர்டு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலிமா November 1st வீக்குள்ளே சென்ட் பண்ணிவிடுங்க. ஸோ டவுட்ஸாக இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.